ஜஸ்ட் 50 ருபீஸ்க்கு இந்த மினி டிஃபன் ப்ளஸ் காஃபி சீரியஸ்லி ஒர்த். அப்புறம் சென்னை சில்க்ஸில் இருக்க ஹோட்டல் அப்ரூவல் தான் இந்த ஆஃபர். பியூர் வெஜ் ரெஸ்டாரண்ட். இதில் ஒரு தோசை, ஒரு இட்லி, உப்புமா. இதில் உப்புமா வச்சுருக்காங்க, இன்னொன்றுல வந்து பொங்கல் கொடுப்பாங்க. ஒவ்வொன்றும் வேரி ஆகும். இப்போ தோசை வச்சுருக்காங்களா, இதே மாதிரி பூரி வரும், அந்த மாதிரி மாற்றி மாற்றி வரும். ஸோ 3 வகையான சட்னி அண்ட் ஒரு ஸ்வீட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு வடை, ஒரு சாம்பார். 50 ருபீஸ்க்கு வந்து ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒர்க் ஸ்பாட். ஆனால் இது எல்லாம் நமக்கு கிடையாது. ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே 7 AM to 9 AM. ஆஹா, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கும். தோசை நார்மலாக தான் இருக்குது, எப்பயுமே சாப்பிட்ற தோசை மட்டும் தான் இருக்குது. பட் சாம்பார் ஒரு மாதிரி சூப்பராக இருக்குது. சாம்பார் மஜா. உங்கள்கிட்ட பார்க்கு ஹால்ஸு எல்லாமே அவைலபிள் இருக்குது. ஆல்ரெடி கொங்கு ரீஜியன்ஸில் கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு அந்த மாதிரி ரீஜன்ஸில் ஃபேமஸான ஹோட்டல் அபூர்வா. வடையும் சூப்பர் தான், தேங்காய் சட்னி, நீட்டான தேங்காய் சட்னி. ஸ்வீட்டு செம்மையாக இருக்குது. ஓ மை காட், இந்த பட்ஜெட்டில் இந்த ஸ்வீட் ஒர்த்து. ஆஹா, நல்லதான் ப்ரோ இருக்குது. காஃபி